ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபுட்பால் மீடியா. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரொம்ப டேஸ்டியான கான்பூர் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணோம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன் கலருக்காக, 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் காரத்துக்காக, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இதன் கூட தேவை சுவைக்கேற்ப உப்பும் சேர்த்து நல்லா பெசரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஸோ இப்போ இதை ஊறட்டும். நம்ம ட்ரை மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் ஷஜீரா இல்லாட்டி சாதாரண ஜீரகம் கூட எடுத்துக்கலாம், 1/4 துண்டு ஜாதிக்காய், 1 கருப்பு ஏலக்காய், 3 பச்சை ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 5 காஞ்ச மிளகாய், 5 கிராம்பு, 20 மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்ல விழுதாக அரைக்க போகிறோம். ஸோ ட்ரை ரோஸ்ட் தான், எண்ணெய் சேர்க்காமலேயே நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேன் சூடானதும் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். நல்லா சிம்மில் வச்சு எல்லாத்தையுமே வதக்கி விட்டுக்கோங்க. இதன் கூட 1 கப் அளவுக்கு தேங்காய் துருகிருக்கு, அதாவது 1 கைப்பிடி அளவுக்கு. கொப்பரை தேங்காயாக இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நம்ம சாதாரணமாக தேங்காய் கூட சேர்த்து அதனோட லாஸ்ட்டாக வதக்கிட்டு இப்போ இதை நம்ம ஃபைனாக பிளெண்ட் பண்ணிடலாம். நல்லா ஆறின பிறகு ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ட்ரையாக ஓட விட்டுட்டு அதன் பிறகு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி விழுதாக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம சிக்கன் கிரேவி ரெடி பண்ணிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதோ 1 வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு பொன்னிறமான போதும். வெங்காயம் நல்லா வதக்கின பிறகு ஊற வச்சுருந்த சிக்கனையும் அதனோட சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். சிக்கனை சேர்த்ததும் உடனே கலந்து விடாமல் ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. ஒரு பக்கம் அது நல்லா ஃப்ரை ஆன பிறகு அப்புறமா திருகி விட்டுக்கோங்க. சிக்கன் ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். அதாவது ஒரு 50% அளவுக்கு சிக்கன் ஃப்ரை ஆனால் போதும். இது நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, அதையும் இதனோட சிக்கன் ஃப்ரை ஆன பிறகு இதனோட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஸோ எல்லா சிக்கன்லேயுமே அது நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் நேரம் அது அப்படியே இருக்கட்டும். இந்த மசாலா வாசனை நமக்கு போகணும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த மசாலாலே கொஞ்சம் தண்ணி கலந்து சேர்த்துக்கலாம். 1 கப்லேருந்து 1/2 கப் வரைக்கும் தண்ணி கலந்து சேர்த்து மறுபடியும் எல்லாத்தினோடு அந்த சிக்கனோடு சேர்த்து கலந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். ஸோ பாருங்கள், எண்ணெய் மேலே மிதக்கிட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். ஏதாவது குறையாக இருந்ததுன்னா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது 3 தக்காளி விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதனோடு சேர்த்துட்டேன். தக்காளி நம்ம கடைசியாக தான் இந்த மாதிரி சேர்த்துக்கணும். ஸோ இதையும் நல்லா ஒன்றா கலந்து கொஞ்சம் நேரம் நம்ம வேக விட்டுருவோம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து சிக்கனை மறுபடியும் வேக வைக்கிறேன். இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம், சப்பாத்தி, தோசைன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வித்தியாசமாக செய்யணுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியை துருவி நம்ம அது மேலே தூவி விட்டாச்சு. ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவசியம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.